Good morning, friends. நம்ம டாட்டா நானோ 6 months வந்து வண்டி எடுக்காமல் இருக்குது. ஸோ இதோட கண்டிஷன் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து திருப்பி நம்ம ரன்னிங் கண்டிஷன் கொண்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கேரியர் போட்டதுனால இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னாக்கா, இந்த ரப்பர் வந்து அது அப்படியே ஹார்டாகி கேப் வந்துடுச்சு. ஸோ மழை பெஞ்சால் தண்ணி வந்து இங்கேருந்து வந்து இதோடைய சீப்பேஜ் ஆகி உள்ள கேபின்குள்ளே போகுது. ஸோ அதனால் வந்து இந்த கேரியரையும் வந்து ரிமூவ் பண்ணிட போகிறோம். இதில் வந்து இங்கே இந்த ஃப்ளட் லைட் போட்டிருக்கோம். இப்போ இந்த ஃப்ளட் லைட்டையும் வந்து ரிமூவ் பண்ணி கேரியரை ரிமூவ் பண்ணிடுவோம். சரி, வண்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்ப்போம். பவர் வந்துருச்சு, ஃபியூல் பம்ப் ஓடுது. இப்போ செல்ஃப் கொடுத்து பார்க்கலாம். துடிக்குது. பேட்டரி செல்ஃப் எடுக்கல. சரி, ஓகே, பேட்டரியோட கண்டிஷன் என்னன்னு செக் பண்ணி பார்ப்போம். இப்போது மல்டிமீட்டர் பிளாக் வந்து கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிட்டோம். ரெட்டை வந்து வோல்டேஜில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். கனெக்ட் பண்ணிட்டு இப்போ இது வந்து டிசி வோல்டேஜ். ஸோ விடிசியில் வச்சுட்டு ப்ரோபை வந்து செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்றது பேட்டரியில். எவ்வளோ காமிக்குது? எவ்வளோ காமிக்குது? 11.6. 11.6 வோல்டேஜ். ஸோ நம்மளுக்கு வந்து ரிக்வயர்ட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12.8க்கு மேலே தேவை. 12.8, 12.9 தேவை. 11.6 தான் காட்டுது. ஸோ வந்து பேட்டரி வந்து ஆல்மோஸ்ட் டெட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ பேட்டரி சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வண்டியை ஸ்டார்ட் பண்ண பார்ப்போம். இப்போ பேட்டரி ரிமூவல் எப்படின்றது பார்ப்போம். பேட்டரி இங்கே சீட்டுக்கு அடியில் இருக்குது. ஸோ இது வந்து பாசிட்டிவ் டெர்மினல், இது பாசிட்டிவ் டெர்மினல், இது நெகட்டிவ் டெர்மினல். ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்கனெக்ட் பண்ண வேண்டியது பாசிட்டிவ், அதுக்கப்புறமா தான் நெகட்டிவ் டிஸ்கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி ரீஃபிட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நெகட்டிவ் ஃபிட் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணணும். ஸோ ஓகே, நான் இது வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இது கொஞ்சம் கன்ஜஸ்டடான ஏரியாவில் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து வீடியோவில் காமிக்க முடியாது. பேட்டரி ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கிளாம்ப் இருக்குது. இந்த கிளாம்ப் ரிமூவ் பண்ணால் தான் பேட்டரி வெளியே வரும். இந்த டெர்மினல்ஸ் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கிளாம்ப் ரிமூவ் பண்ணால் பேட்டரி வெளியே வந்துடும். எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பேட்டரி டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ வெளியே வச்சு எவ்வளோ வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். நெகட்டிவ் 11.7 வோல்டேஜ். இப்போ இதை வச்சு இன்ஜின் நல்லா ஸ்டார்ட் ஆக முடியாது. ஓகே, நம்ம பேட்டரி வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்து பார்ப்போம். புது பேட்டரி வாங்கி வந்துட்டோம். இது வந்து பவர் ஜோன் அமரானோட பிராண்டு தான், அமராஜா 35H வாங்கி வந்தோம். இது வந்து 60 months வாரண்ட்டி. இதில் வந்து 12 months ஒரு சம்திங் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த டிப்ரிசியேஷன் மாதிரி போடுவாங்க. இப்போ இந்த பேட்டரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது லெட் ஆசிட் பேட்டரி தான். பேட்டரியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பழைய பேட்டரி கொடுத்துட்டு மேலே வந்து 2700 பே பண்ணோம். பே பண்ணி இதை வாங்கி வந்தோம். இதோட வாரண்ட்டி கார்டு இங்கே இருக்குது. ஸோ 12 months வந்து டேட் போட்டு கொடுத்துருக்காங்க. 18 2 years வாரண்ட்டி. அதுக்கப்புறம் ப்ரோ டேட்டா பேசிஸில் வரும் இது. சரி, ஓகே. இப்போ இந்த பேட்டரி எப்படியோ கடைசியில் கஷ்டப்பட்டு பிளேஸில் உட்கார வச்சாச்சு. இந்த பார் இருந்தது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வச்சிட்டோம். இது முன்னாடி பழைய பேட்டரி இருக்கும்போது இது ஒரு சப்போர்ட் மாதிரி வச்சுருந்தேன், ஒரு குஷனிங்காக. ஸோ இப்போ அது இருக்கிறதுனால இடம் இடிக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு இப்போ கிளாம்ப்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் டெர்மினல் கனெக்ட் பண்ணோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவ் கனெக்ட் பண்ணோம், அதுக்கப்புறமா தான் வந்து பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணோம். ஸோ நெகட்டிவ் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் கனெக்ட் பண்ண பிறகு பாசிட்டிவில் ஏதாவது டச் ஆகி பாடியில் டச் ஆச்சு அப்படின்னாக்கா ஸ்பார்க் வரும், ஷார்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து பாசிட்டிவோட கேப் வந்து கட்டில நான் நெகட்டிவ் கேப் மட்டும் கட்டிட்டு இப்போ வந்து நெகட்டிவை கனெக்ட் பண்ணுறேன். இப்போது பேட்டரி கனெக்ட் பண்ணியாச்சு, நெகட்டிவ் கனெக்ட் பண்ணியாச்சு, பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பம்ப் ஓடுது. பம்ப் கட் ஆஃப் ஆகிடுச்சு. கால் ஹை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வா, 6 மாதத்துக்கு அப்புறம் பேட்டரி சேஞ்ச் பண்ணோன்னே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெரி குட். இப்போ நம்ம போய் நானோ வந்து குளிப்பாட்டிட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்க கேரியரை கட்டிட்டு அதுக்கப்புறம் வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு என்னன்றது போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம வந்து நானோவோட 13th இயர் 2012 மாடல். இது 13th இயருக்கான சர்வீஸ் பண்ண போகிறோம். அந்த சர்வீஸில் என்னென்ன இன்க்ளூடிங்னாக்கா இன்ஜின் ஆயில் சேஞ்ச், கியர் பாக்ஸ் ஆயில் சேஞ்ச், பிரேக் ஆயில் சேஞ்ச், ஃப்ரண்ட் 2 பிரேக்கும் வந்து வீலை க்ளீன் பண்ணி பிரேக் ஷூஸ் அண்ட் க்ளீன் பண்ண போகிறோம். வீல் சிலிண்டரை இன்ஸ்பெக்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பேக் வீல் 2 வந்து அப்பா வந்து நான் ஊரில் இல்லாத நேரத்தில் ஒரு சர்வீஸ் சென்டரில் போய் சேஞ்ச் பண்ணிட்டாரு பிரேக் ஷூஸ்லாம். ஸோ ஃப்ரண்ட் 2 வீலுக்கும் வந்து வீல் சிலிண்டர் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு பிரேக் ஷூ சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா வந்து கூலண்ட் ஆயில் சேஞ்ச், தென் இன்ஜெக்டர் ரிமூவல் அண்ட் இன்ஜெக்டர் க்ளீனிங். அதுக்கப்புறம் முடிஞ்சிருந்தாக்கா அந்த இன்ஜின் டீகார்பனைசிங் அது பண்ணலாம். அண்ட் ஃப்ரண்ட் 2 ஹெட்லாம்ப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டிங் கோட்டிங் போயிடுச்சு. ஸோ ஃப்ரண்ட் 2 ஹெட்லாம்ப் ரினிவல் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இது ஃபாக் லேம்பும் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ மேலே இருக்க அந்த ரூஃபில் இருக்க அந்த ஹெட்லாம்ப் அந்த ஃப்ளட் லைட்டை வந்து ஃபாக் லேம்பை இன்ஸ்டால் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம்.
ஸோ இவ்வளோ வேலை இருக்குது. அண்டு வைப்பரும் ரினியூல் பண்ணோம், வைப்பரும் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஒரே வீடியோ போட்டால் ரொம்ப பெருசாக போயிடும். ஸோ வந்து அப்பப்போ கட் பண்ணி அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டாக போடுறேன். வீடியோலாம் பாருங்கள். ஓகே, நான் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கேரியர் ரிமூவ் பண்ணிட்டோம். கேரியர் ரிமூவ் பண்ணோன்னு மொட்டை பையன் ஆகிட்டான். சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து வண்டியை க்ளீன் பண்ணலாம், வாட்டர் வாஷ். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லைட்டுக்கு போட்டிருந்த ஒயர் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி உள்ளே வந்து செக்யூர் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நானாக கொடுத்த கனெக்ஷன் தான், சர்வீஸ் சென்டர் எதுவும் போல். போனட் ஓப்பன் பண்ணிவிட்டு போனட்டில் தான் பாம்பு கிம்பு ஏதாவது இருக்கா, பாம்பு எலி நல்ல வேலை இல்லை போல இருக்குது, பார்ப்போம். இதுதான் வந்து கிரவுண்டு, இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன் கிரவுண்டில். இது வந்து பாசிட்டிவ், பேட்டரியிலேருந்து வருது. இதுக்கான சுவிட்ச் வந்து உள்ள கேபின்குள்ளே கொடுத்துருக்கேன் நான். ஸோ இப்போ இந்த லைட்டை வந்து நம்ம இந்த ஃபாக் லேம்பாக யூஸ் பண்ண முடியுதான்ட்டு பார்ப்போம், பம்பரில் ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணி. இது நானாக கொடுத்த கனெக்ஷன்றதுனால வீட்டில் அந்த ஸ்பேர் ஒயர் யூஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகே, க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன் வண்டியை. இப்போ எக்ஸ்டர்னலாக கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சுது, வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கோம். வண்டி இப்போ கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. பட் ஆனால் வந்து உள்ளே வந்து இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணல. இன்டீரியர்லாம் வேக்யூம் க்ளீனர் போட்டு க்ளீன் பண்ணுவோம். இதுக்கே டயர்ட் ஆகிடுச்சு. க்ளீனிங் ஒர்க் அப்புறம் பண்ணலாம். இன்டீரியர்லாம் மேலெலாம் ரொம்ப அழுக்காக இருந்தது, எல்லாம் ஓரளவுக்கு வாட்டர் வாஷ் பண்ணியிருக்கு. நம்ம வண்டியில் ரஸ்ட் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, இந்த இடத்துல தான் ரஸ்ட் இருக்குது. இது வந்து இந்த உள்ளே வந்து இந்த மட் ஃப்ளாப் ஒன்று வரும். இந்த மட் ஃப்ளாப் இல்லைன்றதுனால டயர்லேருந்து அடிக்கிற சேரெல்லாம் இங்கே உள்ளே போய் அக்யூமுலேட் ஆகி ரஸ்ட் ஆகுது. ஸோ அது கொஞ்சம் அட்டன் பண்ணணும். இங்கே ஒரு ரஸ்ட்டு, அது டோரில் இங்கே உள் பக்கத்தில் இங்கே ரஸ்ட் இருக்குது. ஸோ இது ரெண்டு தான் ரஸ்ட்டு. அதுவும் வந்து மெட்டல் ஹோலாக வர மாதிரி இல்லை, ஜஸ்ட் வந்து அவுட்டர் லேயர் மட்டும் தான் ரஸ்ட் ஆகிருக்கு. To watch the domestic engineering's repair and maintenance video, do like, share and subscribe my channel. Thank you.